ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்வம் பவுண்ட்ரி ஃபார்ம் சேனல். நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய பிராய்லர் கோழி பண்ணைக்கு இடம் தேர்வு செய்யும் முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைன்னு எடுத்துட்டோம்னா லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான். நம்ம எந்த ஒரு தொழில் எடுத்துட்டாலுமே நம்ம லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்குது. அந்த லாபம் நஷ்டம் பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்து தான். நம்ம எந்த ஒரு தொழில் தொடங்கும் போது முழு முயற்சியோட அதில் ஆர்வத்தோடு தொடங்கி நம்ம அந்த தொழில் பண்ணோம்னா அது நம்ம முற்றிலும் பார்த்திங்கன்னா லாபம் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் அரைகுறையாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் நம்ம வேலையை தொடங்கி அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம பண்ணோம்னா அது நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அது மாதிரி தான் இந்த பிராய்லர் கோழி பண்ணையும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிராய்லர் கோழி வளர்ப்பு முறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிக அளவில் பரவியிருக்கக்கூடிய ஒரு தொழில்னு சொல்லலாம். முந்தைய காலகட்டங்களில் நம்ம கோழி பண்ணை எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு சில இடங்கள் தான் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா அந்த குறுகிய காலங்களில் அதிக அளவில் பண்ணை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் அப்படிங்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முதலீடு அதிகமாக இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா நாளடைவில் நம்மளுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்கும். அதனால் இதில் வந்து நஷ்டம் எதுவுமே கிடையாது. நஷ்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு தொழிலை வந்து நம்ம தெளிவில்லாமல் பார்க்கறதுனால ஏற்படக்கூடியது தான் நஷ்டம். பொதுவாக புதிய கோழிப்பண்ணை அமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரியான முறையில் இடத்தை தேர்வு செய்யணும். அந்த இடத்தை தேர்வு செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம கோழிப்பண்ணை ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இடத்த வந்து செலக்ட் பண்ணணும். அது எதனால்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸு இறக்குறக்கு அதில் ஃபீடு வரக்கு இல்லை கோழி பிடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து மழைக்காலங்களில் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாக வந்து வேலை நடக்கும். அதுவே பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் நம்மளுக்கு அந்த போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் நம்ம செலக்ட் பண்ணி போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மழைக்காலங்களில் வண்டியில் உள்ளே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா நாளடைவில் நம்மளுக்கு தான் வந்து கோழி வளர்ப்பில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்தது நம்ம கோழி பண்ணைக்கு இடத்த செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோழி பண்ணை போகிறது வந்து ரொம்ப முக்கியமானது. பார்த்திங்கன்னா கிழமைக்கு நம்ம இடம் வந்து கிழமைக்கு இல்லாமல் தெற்கோடக்கு சொல்லி நம்ம போட்டோம்னா அது நம்மளுக்கு தான் வந்து அதிகமான இழப்பீடு ஏற்படுத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிழமைக்கில் போடும்போது அதோடய சூரிய ஒளி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட்டோட மேலே தான் படும். அதுவே நம்ம தெற்கோடக்கில் போடும்போது பார்த்திங்கன்னா அதோடய சூரிய ஒளி வந்து பண்ணைக்குள்ளே படுறதுனால வெயில் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு கோழியோட வளர்ச்சியை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் காற்றோட்டம் பார்த்திங்கன்னா நம்ம கிழமைக்கில் போடும்போது நம்மளுக்கு காற்று வந்து ஈஸியாக கிடைக்கும். அதே தெற்கோடக்கில் போடும்போது நம்மளுக்கு காற்றோட்டம் வந்து கம்மியான முறையில் தான் கிடைக்கும். இது எல்லாமே வந்து நம்ம தொழிலை வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முறையாக அமையும். அடுத்து நம்ம தேர்வு செய்யக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா உயரமான பகுதியாக இருக்கணும். அது ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம குழியாக இருக்கும்போது அதிக அளவில் அதில் மண் கொட்டி அதை மேடு பண்ணணும். அந்த மண் கொட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஜேசிபி, டிராக்டரு, நம்ம ஆள் கூலி இதெல்லாமே கொடுத்து அதிகமாக செலவு பண்ணணும். அதனால் நம்மளுக்கு தான் வந்து அதிகமான செலவை ஏற்படுத்தும். நம்ம உயரமான பகுதியில் பண்ணை அமைக்கும்போது தான் நம்மளுக்கு சரியான முறையில் காற்றோட்டம் கிடைக்கும். அடுத்தது பண்ணைக்கு தேர்வு செய்த இடத்தோட நிலத்தின் தன்மை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது எதனால்னு பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணைக்கு இந்த சைடில் நிறுத்தக்கூடிய போஸ்ட் இல்லாமல் கீழே குழி தோண்டி நட்டணும். அந்த குழி தோண்டும் போது கீழே கல்லான பகுதியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு தோண்டுறதுக்கு வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போஸ்ட் வந்து அளவான சைஸில் எடுத்துக்கலாம். இல்லை அதிகமானதை எடுத்தோம்னா நம்மளுக்கு கீழே கம்பல்சரி நம்ம குழி தோண்டி தாகணும். அதனால் நம்மளுக்கு போஸ்ட்டுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணணும். கீழே குழியும் வந்து தோன்றக்காக அதிகமாக செலவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையெல்லாம் முடித்து நம்ம பண்ண போட்டதுக்கப்புறம் பிற்காலங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மழைக்காலங்களில் அந்த தண்ணி நிற்கக்கூடிய இடமா இருந்ததுன்னா பண்ணைக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈரப்பதம் வரும். அந்த ஈரப்பதம் வரனால நம்மளுக்கு வந்து கோழியோட இறப்பு இது அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடிய இடமா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறது அதுக்கப்புறம் நல்லது. அடுத்தது பண்ணை போடக்கூடிய இடத்தினுடைய வெப்பநிலை. இது பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணை அமைக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மரங்கள் இருக்கிற மாதிரி இடத்துல வந்து செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடத்துல கோழி பண்ணை போடலாம். இல்லை அப்படின்னா நம்ம பண்ணை போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல மரத்தை கூட வச்சு வளர்க்கலாம். ஏன்னா அந்த வெயில் காலங்களில் வரக்கூடிய அந்த பேட்ச் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோழி வளர்ப்பில் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம பண்ணை அமைகிற மாதிரி நம்ம இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம வெயில் அடிக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியில் நம்ம இடம் தேர்வு செஞ்சாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல நம்ம காற்றோட்டம் வந்து நல்ல முறையில் கிடைக்கிற மாதிரி இருந்தாலே பரவாயில்ல. நம்மளுக்கு வெயில் அடித்தாலும் நம்ம அந்த காற்றோட்டம் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா கோழியோட வளர்ச்சி வந்து சரியான முறையில் இருக்கும். நம்ம கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு இடம் தேர்வு செய்யும் பொழுது நம்மளோட நிலத்துக்கு பக்கத்தில் வந்து வேறு எதுவும் பண்ணை இல்லாத மாதிரி நம்ம இடத்த தேர்வு செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அது மாதிரி பக்கத்தில் போட்டோம்னா அந்த பண்ணையில் வளரக்கூடிய கோழியினுடைய நோய் தாக்கங்கள் வந்து காற்று மூலம் பரவி நம்மளோட பண்ணையில் கோழியின் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து கோழி பாதிப்படைய செய்யும். இதனால் நஷ்டம் வந்து நம்மளுக்கு தான். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வந்து
அந்த பண்ணைக்கு பக்கத்தில் இல்லாத மாதிரி நம்ம கொஞ்சம் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம பண்ணை அமைக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியில் மிக முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈபி லைன். நம்ம அந்த பண்ணை போடக்கூடிய இடத்துல வந்து மேற்பகுதியில் வந்து ஈபி லைன் கிராஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும் பண்ணையில். அப்படி கிராஸ் ஆச்சுன்னா நாளைக்கு நம்ம அந்த பண்ணைக்கு தேவையான சர்வீஸ் பார்த்திங்கன்னா தரமாட்டாங்க. அதுக்கு நம்ம தான் செலவு பண்ணி அந்த ஈபி லைன் வந்து வேறு இடத்துல மாற்றி கொடுக்குற மாதிரி வரும். அப்படி மாற்றி கொடுத்தா மட்டும்தான் நம்ம பண்ணைக்கு தேவையான ஈபி லைன் வந்து கொடுப்பாங்க. இதனால் நம்மளுக்கு தான் செலவு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த ஈபி லைன் கிராஸ் ஆகாத மாதிரி இடத்த வந்து நம்ம தேர்வு செஞ்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நாம் புதிதாக அமைக்கக்கூடிய பண்ணையினால் சுற்றுச்சூழலை பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு அமைக்க வேண்டும் மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காதவாறு அமைக்க வேண்டும். இது ரெண்டுமே எப்படின்னா, நம்ம பண்ணையில் வந்து கோழி வளர்க்கும் போது இறந்த கோழிகளை நம்ம சுற்றுச்சூழல் பாதிக்கிற மாதிரி கொண்டு போய் போகிறது வந்து அதை வந்து தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணை வந்து செலக்ட் பண்ண இடத்துல பார்த்திங்கன்னா சுற்றிலும் வீடு இருந்துன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதுலேருந்து அம்மோனியா ஸ்மெல் வெளியேறனால பக்கத்தில் வசிக்கக்கூடிய மக்களை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் வீடு இல்லாத மாதிரி ஒரு எம்டி லேண்டில் வந்து நம்ம இந்த கோழி பண்ணையை அமைச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. புதிதாக அமைக்கக்கூடிய கோழி பண்ணையின் நீளம் மற்றும் அகலத்தின் முக்கியத்துவம் பற்றி பார்த்துடலாம். இப்போது நம்ம புதுசாக போடக்கூடிய பண்ணை பார்த்திங்கன்னா 22 தான் வந்து அகலம் வந்து கரெக்டான முறை. அதோட அதிகமாக போகும்போது நம்மளுக்கு கோழி வளர்ப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம நீளங்கிறது வந்து நம்ம எந்தளவுக்கு நீளமாக போடுறோம் நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்து லாபம் தான். நம்ம அது மட்டும் இல்லாமல் நீளமாக போடுற ஒரு பண்ணையை நம்ம விட்டு 2 பண்ணையை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து செலவு அதிகமாகும். அதில் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுடைய செலவும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம 2 பண்ணையாக போடும்போது அந்த கோம்பி சுவர் வந்து இன்னும் 2 சுவர் அதிகமாகுது. அதனால் நம்மளுக்கு ஒரு செவத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 10,000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு செலவு அதிகமாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரே பண்ணையை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து செலவு கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிற்காலங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆட்கள் கிடைக்காத பொழுது, அது மட்டும் இல்லாமல் நம்மளால் வேலை செய்ய முடியாத பொழுது நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடர் செட் பண்ணுறதுக்கு நீளமான பண்ணை தான் வந்து போதுமானது. நம்மளுக்கு நீளம் கம்மியாக உள்ள பண்ணையில் பார்த்திங்கன்னா செட் பண்ணுறது அதிக செலவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் செட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு முறையில் வந்து செயல்படுத்த முடியாது. நம்முடைய பண்ணை நீளம் குறைவாக 2 பண்ணை போடும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய நேரம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரே பண்ணையை லென்த்தாக போட்டோம்னா அந்த வேலை செய்யக்கூடிய நேரம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வரக்கூடிய அந்த ஒரு டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து 7 நாட்கள் வந்து சிக்ஸுக்கு சரியான முறையில் நம்ம ஹீட் கொடுக்கணும். அந்த ஹீட் கொடுக்குறதுக்காக நம்ம 2 பண்ணையாக இருந்ததுன்னா நம்ம அதில் மாற்றி நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதே நம்மளுக்கு ஒரு பண்ணையாக இருந்தால் ஒரு பண்ணைக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை வந்து சரியான முறையில் சரியான டைமில் வந்து முடிச்சு நம்ம வெளியே வர முடியும். பண்ணை அமைக்கக்கூடிய நிலப்பகுதியின் ஆவணங்கள் சரிபார்த்தல். இது என்னென்னா, நம்ம பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த லேண்டோட டாக்குமெண்ட் எல்லாமே யார் பேரில் இருக்குது, நம்மளோட லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம புதுசாக வாங்கின லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை செக் பண்ணிட்டு எல்லா டாக்குமெண்ட் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா மட்டும் நம்ம அந்த இடத்துல வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இதனால் நாளைக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஒரு கம்பெனியில் வந்து அக்ரிமெண்ட் போட போகிறோம் அப்படின்னா நம்மளோட லேண்டில் வந்து நம்ம பேரில் இருக்கணும். அடுத்து வந்து நம்ம ஈபி லைன் வந்து வாங்குறது வந்து அதில் ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்கு நம்ம கரெக்டான டாக்குமெண்ட் வேணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கவர்மெண்ட்டில் ஏதாவது அப்ரூவல் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதுலேயும் நம்ம கரெக்டாக டாக்குமெண்ட் வச்சுருந்தா மட்டும் தான் நம்மளால் சரியான முறையில் வந்து பண்ணை அமைக்க முடியும். அடுத்து வருங்காலத்தில் வந்து நம்ம டாக்குமெண்ட் கரெக்டாக இல்லாதனால நம்மளுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த பண்ணை நம்ம தொடர்ந்து நடத்த முடியாத மாதிரி வரும். இதனால் நம்ம முதலே வந்து சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணை அமைக்கிறத ஆரம்பிக்கலாம். அடுத்தது நம்ம கோழி வளர்ப்புலேயே மிக முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு நல்லா செட் ஆகிடுச்சுன்னா நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். அதனால் நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணியை வந்து டெஸ்ட்டு கொடுத்து அதோட pH லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். போர் தண்ணிங்கிறத விட நம்மளுக்கு கிணத்து தண்ணி இருந்ததுன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு pH லெவல் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் நல்லா எடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் இந்த ஒரு வீடியோவில் வந்து கோழி பண்ணைக்கு இடம் தேர்வு செய்யும் முறை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் புதிய பண்ணையாளர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.